நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு உயிர் போகும்போதும் அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்போதும் அந்த உயிரை போக விட்டோம்னா நம்ம மனுஷனே கிடையாது. வணக்கம், திஸ் இஸ் யூவி ஸ்டைல். நான் உங்களுடைய யுவராஜ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கார்டியக் அரெஸ்ட், ஹார்ட் அட்டாக் இது ரெண்டும் வேறு வேறையா அல்லது ஒன்று தானா? அப்படியே வேறு வேறையாக இருந்தாலும் இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? நம்மளை சுற்றி இருக்க யாருக்காவது இந்த கார்டியக் அரெஸ்ட்டோ அல்லது ஹார்ட் அட்டாக்கோ வந்துருச்சுன்னா முதலுதவி பண்ணி அதாவது ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி அவங்களை எப்படி காப்பாற்றலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு விஷயத்தை டாக்டர்ஸும் நர்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா மட்டும் போதுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. காமனாக அத்தனை பேருமே தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். நீங்கள், நான், நம்மளை சுற்றி இருக்க அத்தனை பேருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ரத்த சொந்தமோ நண்பர்களோ முன்ன பின்ன தெரியாதவரோ யாராக இருந்தாலும் உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது அவங்களுடைய உயிரை காப்பாற்றுறதுக்கான ஒரு சின்ன முயற்சியை செய்கிறவர் கூட கடவுள் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயத்தை பற்றி முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் அதை மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். ஸோ இந்த விஷயத்தை பற்றி இன்றைக்கி நான் நிறைய விஷயங்களை படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். அது உங்ககிட்ட நான் ஷேரும் பண்ணுறேன். ஹார்ட் அட்டாக்கும் கார்டியக் அரெஸ்ட்டும் ஒன்றா என்ன? இல்லவே இல்லை, ரெண்டுமே வேறு வேறு. அந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. இந்த ஹார்ட் அட்டாக் ஒருத்தருக்கு எப்படி வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய ஹார்ட்லையுமே பிளட் வந்து பம்ப் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த பிளட் வால்வ்ஸ், அந்த ரத்த குழாய்னு சொல்லுவாங்க. அந்த ரத்த குழாயில் ஏதாவது ஒரு அடைப்பு, ஒரு பிளாக்கேஜ் ஏற்பட்டிருந்தால் மற்ற உறுப்புகளுக்கு ரத்தம் போய் சேராமல் இருக்கும். அந்த டைமில், அந்த பிளாக்கேஜ் நடந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் ஒருத்தருக்கு நடக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹார்ட் அட்டாக் ஒருத்தருக்கு வந்திருக்கு அப்படின்னா அதோட சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த லெஃப்ட் சைடு ஷோல்டர்லேருந்து இந்த நெஞ்சி பகுதி வரைக்கும் அப்படியே ஒரு மாதிரி பாரமாக ஃபஸ்ட்டு வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் வலி ரொம்ப கிராஜுவலாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வருதுன்னா கண்டிப்பாக அவருக்கு சுயநினைவு இருக்கும். அதாவது நமக்கு இந்த இடத்துல வலிக்குது, நமக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். சுயநினைவோடு இருப்பாங்க. சப்போஸ் அவங்க மாடியில் இருந்தாங்கன்னா அவங்க கீழே இறங்கி வர அளவுக்கு கூட அவங்களுக்கு சுயநினைவு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இன்னும் கொஞ்சம் சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த கழுத்து பகுதியாகட்டும் இந்த இடது கையாகட்டும் ஃபுல்லாக வலி வரும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் உடம்பு ஃபுல்லாக வந்து வேர்த்து கொட்டும், நல்லா ஸ்வெட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வச்சு ஒருத்தருக்கு நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னு கண்டிப்பாக சந்தேகப்படலாம். ஆக்சுவலாக ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற ஒரு விஷயம் யாருக்குமே சடனாக திடீர்னு வர ஒரு விஷயமே கிடையாது. அவங்களுடைய பிளட் ப்ரெஷரில் வேரியன்ஸ், அதாவது திடீர்னு ஹை ப்ரெஷர், லோ ப்ரெஷர் அப்படின்னு வேரியன்ஸ் வந்து அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரும். இதனாலே டாக்டர்ஸ் வந்து இவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு முன்னாடியே கணிக்க முடியும். அதனாலேயே ஆஸ்பிரின், டிஸ்பிரின் அந்த மாதிரி டேப்லெட்ஸ்லாம் அவங்க வந்து அந்த பேஷண்ட்ஸ்க்கு வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க வீட்லேயே வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அது வந்து முழுங்குற மாதிரியும் இருக்குது அண்டு நாக்கு கடியில் வச்சுக்கிற மாதிரி அந்த மாதிரி டேப்லெட்ஸும் இருக்குது. ஸோ ஹார்ட் அட்டாக் அப்படின்னு நமக்கு வருது அப்படின்னா நல்லாவே நமக்கு வந்து அந்த சுயநினைவு இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த ஆஸ்பிரின், டிஸ்பிரின் அந்த மாதிரி டேப்லெட்டை ஏதாவது நீங்கள் போட்டுக்கிட்டு உங்களுக்கு நீங்களே வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இமீடியட்டாக ஹார்ட் ஆப்ரேஷனே பண்ணக்கூடிய அளவுக்கு ஃபெசிலிட்டி இருக்க ஏதோ ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் அட்மிட் ஆகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் உயிருக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஸோ ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற ஒரு விஷயம் காப்பாற்றக்கூடிய ஒருத்தரை ஈஸியாக சுலபமாக காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதில் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஹார்ட் அட்டாக் வந்து எவ்வளோ சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் அவங்களை காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் எதனால் ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி ஆன்ஜியோகிராம் ஆகட்டும், ஆன்ஜியோபிளாஸ்டி ஆகட்டும் அண்ட் ஹார்ட் ஆப்ரேஷன் ஏதாவது பண்ணி அவங்கள வந்து காப்பாற்றிடலாம். அடுத்து கார்டியக் அரெஸ்ட் அப்படிங்கிறது டாக்டர்ஸ் வந்து இதய துடிப்பை டக்குன்னு நின்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே ஃபங்க்ஷன் ஆகாமல் ஸ்டாப் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹார்ட் அட்டாக், இந்த மாரடைப்பு கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட்டுக்கு பம்ப் பண்ணுற அந்த பிளட் வெயின்ஸ், அந்த ரத்த குழாயில் ஏதோ ஒரு அடைப்பு, பிளாக் ஏற்பட்டதுனால ஹார்ட் அட்டாக் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அந்த டைமில் கூட நமக்கு ஹார்ட் வந்து துடிச்சிக்கிட்டே தான் இருக்கும். பட் இந்த கார்டியக் அரெஸ்ட்டில் சுத்தமாகவே ஹார்ட் ஃபங்க்ஷன் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த ஒரு அறிகுறியும் இல்லாமல் சடனாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம உடம்புல சீரான பல்ஸ் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம ஹார்ட்டும் நார்மலாக பம்ப் ஆகிட்டு இருக்கும். ஹார்ட் பம்ப் ஆகிறதுனால தான் மூளையாகட்டும், லிவர் ஆகட்டும் அல்லது கை காலாகட்டும் இதுக்கெல்லாம் ரத்தம் பாஞ்சு எல்லா உறுப்புகளும் வந்து செயல்பட்டு இருக்கு. ஒருவேளை பல்ஸ் அப்நார்மலாக மாறும்போது தான் இதய துடிப்பும் அப்நார்மலாக பம்ப் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டைமில் தான் கார்டியக் அரெஸ்ட் அப்படிங்கிற ஒன்று உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மோஸ்ட்லி இந்த தூக்கத்திலே உயிர் போகிறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த தூக்கத்திலே அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது முழுக்க முழுக்க தப்பு. அவங்களுக்கு வந்து கார்டியக் அரெஸ்ட் வந்திருக்கு. அவங்க அதனால தான் அவங்க தூங்கும்போது எந்த ஒரு அறிகுறியும் இல்லாமல் அவங்க வந்து இறந்துடுறாங்க. இப்படி ஒருத்தருக்கு தூக்கத்தில் கார்டியக் அரெஸ்ட் வந்ததுன்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, அவங்களை காப்பாற்றவும் முடியாது. ஏன்னா அவங்க தூங்குறாங்களா இல்லை இறந்துட்டாங்களான்னு சுத்தமாக நமக்கு தெரியாது. காலையில் அவங்க எந்திரிக்கல அப்படிங்கும்போது தான் அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு நமக்கு தெரிய வரும். அதனால தூக்கத்தில் கார்டியக் அரெஸ்ட் வந்தால் நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது. சப்போஸ் ஒருத்தருக்கு பகல் நேரத்திலையோ அல்லது மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிற ஒரு இடத்துல ஒருத்தருக்கு சடனாக கார்டியக் அரெஸ்ட் வந்துருச்சுன்னா அவரை காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த ஹார்ட் அட்டாக், இந்த மாரடைப்பு அப்படிங்கிறது ஒரு நோய். ஆனால் இந்த சடன் கார்டியக் அரெஸ்ட் அப்படிங்கிறது ஒரு நோயே இல்லை. யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் சடனாக வரலாம். தண்ணியில் மூழ்கி சாகிறவங்களா இருக்கலாம் அல்லது சூசைட் பண்ணி சாகிறவங்களா இருக்கலாம். இவங்க அத்தனை பேருக்குமே கடைசியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கார்டியக் அரெஸ்ட்.
ஒருத்தருக்கு கார்டியாக் அரெஸ்ட் வந்ததுக்கு அப்புறமும் அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணாமல் நம்ம லேட் பண்ணுற ஒவ்வொரு நிமிஷமும் அவரோட உயிரை காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு 10% அப்படியே இழந்துகிட்டே வருதுன்னு சொல்கிறாங்க. சிபிஆர் அப்படிங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் டெக்னிக் மூலிமா இந்த கார்டியாக் அரெஸ்ட் வந்தவங்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலை நாடுகளில் இதுக்கான பயிற்சிகளை பள்ளி பருவத்திலேருந்தே மாணவர்களுக்கு கொடுத்துட்டு வராங்க. ஆனால் நம்ம நாட்டில் இது அந்த அளவுக்கு பரிட்சயமாக இருந்தது இல்லைன்னு கூட சொல்லலாம். நீங்கள் நிறைய படங்களில் பார்த்துக்கலாம் இந்த சிபிஆர் அப்படிங்கிற ஒரு மெத்தடை. இந்த சிபிஆர் அப்படிங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்தவொடனே உடனடியாக அவங்களை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும். ஹாஸ்பிட்டலில் வந்து எதனால் இந்த சடன் கார்டியாக் அரெஸ்ட் வந்தது அப்படிங்கிறது டாக்டர்ஸ் கண்டுபிடிச்சிருவாங்க. சப்போஸ் ஏதாவது இதய நோய் ஹார்ட் டிசீஸாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுவே ஹார்ட் அட்டாக் இந்த மாரடைப்புனால ஏற்படுற ஒரு கார்டியாக் அரெஸ்ட்டாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி அவங்க ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஹார்ட் அட்டாக் ஆகட்டும் அல்லது கார்டியாக் அரெஸ்ட் ஆகட்டும், இந்த ரெண்டில் ரொம்ப மோசமான ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த கார்டியாக் அரெஸ்ட் தான். இந்த கார்டியாக் அரெஸ்ட் யாருக்கு வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் வரலாம்னு நான் சொன்னேன். அந்த நேரத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இருந்தீங்கன்னா எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் முதலுதவி பண்ணுறதுக்கு ரொம்பவே தயாராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். சரி, இது ரெண்டுக்கும் எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் அல்லது மாரடைப்பு வந்துச்சுன்னா அவர் திடீர்னு இந்த ஷோல்டரையோ அல்லது இந்த நெஞ்சு பகுதியோ பிடிச்சிட்டு வழியில் ரொம்ப துடிப்பார். இதன் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. உடனே பக்கத்தில் இருக்க மெடிக்கல் ஸ்டோரோ அல்லது ஹாஸ்பிட்டலோ ஆஸ்பிரின் ஆர் டிஸ்பிரின் இந்த டேப்லெட்ஸ் வாங்கி அவர் கொடுத்தீங்கன்னா அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண மாதிரி இருக்கும். உடனே ஹாஸ்பிட்டலில் போய் அவர் அட்மிட் பண்ணி காப்பாற்றிடலாம். இதுவே ஒருத்தருக்கு கார்டியாக் அரெஸ்ட் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டக்கு நெஞ்சை பிடிச்சிட்டு படுத்துருவாங்க. ஆளே அன்கான்சியஸ் ஆகிடுவாங்க. தொட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹார்ட் பீட் இருக்காது, பல்ஸ் இருக்காது, கிட்டத்தட்ட எதுவுமே அப்படியே ஆளே டிஸ்ஃபங்க்ஷன் ஆகிருப்பாங்க. இந்த டைமில் தான் நீங்கள் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் இந்த சிபிஆர் அப்படிங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். எந்த ஒரு கூச்சமும் இல்லாமல், எந்த ஒரு சங்கோஜமும் இல்லாமல், அது யாராக வேணாலும் இருக்கட்டும், அந்த இடம் என்னவா வேணாலும் இருக்கட்டும், ஸ்கூல் ஆகட்டும், காலேஜ் ஆகட்டும், மால் ஆகட்டும், தியேட்டர் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த சிபிஆர் அப்படிங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மெத்தடை நீங்கள் கையாளுறதுக்கு எந்த ஒரு தயக்கமும் படக்கூடாது. இந்த சிபிஆர் அப்படிங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மெத்தடில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அந்த அன்கான்சியஸான ஆளோட வாய் மேலே நம்ம வாயை வச்சு நம்மளுடைய மூச்சு காற்றை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில், இந்த நெஞ்சு பகுதியில், இந்த நடுவில், இந்த லெஃப்ட்டுக்கு நடுவில் இருக்க இந்த பகுதியில் 2 கையை வச்சு நல்லா ஃபோர்ஸாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறது மூலிமா அந்த செயலில் இருந்த ஹார்ட் டக்குன்னு செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்படி செயல்படுற வரைக்கும் நீங்கள் கொடுக்கறது மூலிமா டக்குன்னு ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு திடீர்னு அவங்களுக்கு வந்து நினைவு திரும்பிடும். அந்த டைமில் டக்குன்னு அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடணும்னு சொல்கிறாங்க. நமக்கு உயிர் கொடுத்தது நம்மளுடைய அம்மா. அதுவே ஒருத்தர் உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது அவருடைய உயிரை காப்பாற்றுறவர் அந்த தாய்க்கு நிகரனே நான் சொல்லுவேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் முன்ன பின்ன தெரியாத ஒருத்தருடைய உயிரை காப்பாற்றுறவர் அந்த தெய்வத்துக்கு நிகரனே நான் சொல்லுவேன். நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு உயிர் போகும்போதும் அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்போதும் அந்த உயிரை போக விட்டோம்னா நம்ம மனுஷனே கிடையாது. காப்போம் மனிதனையும் மனிதத்தையும். நன்றி.